கேக்கு பப்ஸ்ன்னு நம்ம டீ கடையில குடுக்குற கார போண்டா இனிப்பு போண்டாலாம் சுட சுட சாப்பிடும் போது ஆஹா அந்த டேஸ்ட் எல்லாம் வருமாங்க. ரொம்ப நாள் அந்த இனிப்பு போண்டா மேல கண்ணா இருந்தது. இன்னைக்கு சூப்பரா வீட்டுல செஞ்சு சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் வேற லெவல்ல இருந்தது. கிறிஸ்பியா உள்ள சாஃப்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவுக்கு சக்கரை, இது கூட 3 ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்ப நம்ம அரைச்ச பொடியும் சேர்த்துருங்க. 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊத்தி நல்லா ஸ்டிர் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாவும் இல்லாம கட்டியாவும் இல்லாம இந்த ஸ்டேட்ல வச்சுக்கோங்க. இது அப்படியே விட்டுறலாம். நேரம் மாவு ஊறினதும் என்ன நல்லா காஞ்ச பிறகு ஒன்னொன்னா போட்டுக்கோங்க. 2 பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்மளோட டீ கடை இனிப்பு போண்டா நல்லா கிறிஸ்பியா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.